இந்த விண்வெளியானது பல அளவிடப்பட முடியாத தகவல்களை கொண்டிருக்கு. அதை ஒவ்வொன்றையும் மனிதன் தன்னோட புத்தி கூர்மையை பயன்படுத்தி கண்டுபிடித்து வருகிறான். அந்த வகையில் பார்த்தோம்னா கடந்த பல வருடங்களாக மனிதன் மற்ற கிரகங்களில் வாழ முடியுமா என்பதை பற்றியும் ஆராய்ச்சி செய்து வருகிறான். அதற்காக கடந்த ஆண்டு நாசாவினால ஜூலை 30ஆம் நாள் பெர்செவரன்ஸ் அப்படிங்கிற ரோவர் அப்புறம் இன்ஜினியூட்டி அப்படிங்கிற ஹெலிகாப்டரை செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பியுள்ளது. இந்த தொகுப்புல நம்ம அந்த இன்ஜினியூட்டி அப்படிங்கிற ஹெலிகாப்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்ஜினியூட்டி இந்த பேரை கேட்கும்போதே ஒரு வித்தியாசமாக இருக்கும். இன்ஜென்யூட்டி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா புத்தி கூர்மை அப்படின்னு அர்த்தம். உண்மையாலுமே இந்த பேர் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப ஒரு ஆப்டான பேர். ஆனால் இந்த பேரை சூஸ் பண்ணது யாருன்னா ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணான வனிசா ரப்பானி அப்படிங்கிறவங்க தான். இன்ஜினியூட்டி ஹெலிகாப்டரில் சோலார் பேனல்ஸ் மூலிமா சார்ஜ் ஆகக்கூடிய பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேட்டரியோட டோட்டல் கெப்பாசிட்டி பார்த்தோம்னா 350 வாட்ஸ் இருக்குது. இந்த ஹெலிகாப்டர் மேக்ஸிமமாக 50 மீட்டர் ஹைட் வரையும் பறக்கக்கூடிய எபிலிட்டி உள்ளது. இந்த இன்ஜினியூட்டி ஹெலிகாப்டரில் கார்பன் ஃபைபர் பிளேடாலான பிளேட்ஸ் 2 இருக்கும். இது ரெண்டுமே ஆப்போசிட் டைரக்ஷனில் ரொட்டேஷன் ஆகும். இதோட ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 2400 ஆர்பிஎம். ஆமாம், நம்ம பூமியில் யூஸ் பண்ணுற ஆர்பிஎம் விட ரொம்ப ரொம்ப அதிகம். பூமியில் சாதாரணமாக ஹெலிகாப்டர்ஸ்க்கு 400 to 440 ஆர்பிஎம்மில் தான் யூஸ் பண்ணுவாங்க. எதனால் இந்த ஹை ஸ்பீடு ஆர்பிஎம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு மார்ஸோட அட்மாஸ்பியர் தான் ஒரே ரீசன். மார்ஸோட அட்மாஸ்பியர் நம்ம பூமியோட அட்மாஸ்பியரை கம்பேர் பண்ணும்போது 99% டென்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த சமயத்தில் நமக்கு ஒரே வழி ஹெலிகாப்டரை மார்ஸில் பறக்க வைக்கணும் அப்படின்னா ஆர்பிஎம்மை இன்க்ரீஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பிளேடோட லென்த்தை இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த 2 டெக்னிக்கை தான் நாசாவோட ஜெட் ப்ரொபல்ஷன் டீம் இன்ஜினியூட்டி ஹெலிகாப்டர்லேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நாசா இந்த ரோவர் ஹெலிகாப்டர் ரெண்டையுமே ஜெசிரோ கிராட்டர் அப்படிங்கிற பிளேஸில் தான் லேண்ட் பண்ணாங்க. எதனால் நாசா அந்த இடத்த சூஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஜெசிரோ கிரேட்டரில் தான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாட்டர் இருந்ததுக்கான ஒரு எவிடன்ஸ் அங்கே கிடச்சிருக்கு. அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய ராக்ஸ் சாம்பிள்ஸை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணோம்னா அங்கே வாட்டர் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நாசா அந்த இடத்த லேண்டிங் சைட்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் மார்ஸ் பற்றிய புதிய தகவல்களை தருவதற்காக அந்த ரோவர் ஹெலிகாப்டர் ரெண்டுமே ஆள் இல்லாத அந்த மார்ஸ் கிரகத்தில் தன்னந்தனியாக சுற்றி கொண்டே உள்ளன.